இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா அது கார்த்திக்க மட்டும்தான். நீ எனக்கு திரும்ப திரும்ப இவர்தான் வேணும்னு அடம் பிடிக்கிற. இவர்தான் வேணும்னு நீ மட்டும் தான் சொல்ற. ஆனா அவரு அமைதியாவே இருக்காரு. இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணவும் இல்ல, அவங்க அம்மா கிட்ட போய் பேசவும் இல்ல. இவர் கூட எப்படி கண்டு சந்தோஷமா வாழ போற? அவருக்கே உண்மையில அக்கறை இல்லாதப்போ நீ ஏன் இவர் வேணும்னு சொல்ற? அக்கா ப்ளீஸ் இவரை விடுக்கா. வேற ஒரு கல்யாணத்தை பத்தி யோசிப்பேன். பைத்தியக்காரி பைத்தியக்காரி. வேற கல்யாணம்னா எனக்கு தெரியாது. அது நான் அந்த ஸ்டேஜ் எல்லாம் எப்பயோ தாண்டிட்டேன்டி. நாங்க ரெண்டு பேரும் எல்லாம் மீறி போய் ரொம்ப நாள் ஆச்சு.